டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் கோமதி ரொட்டாவேட்டர் மற்றும் புதிய ட்ரெய்லர் மற்றும் 9 கொத்து கலப்பை மற்றும் 7 கொத்து கலப்பை இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர், ரொட்டாவேட்டர் 5 கலப்பை 9 கொத்து கலப்பை இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்த்துருவோங்க. டிராக்டர் வந்து மஹேந்திராவில் 595DI டர்போ மாடல் வண்டிங்க, சர்பஞ்ச் வண்டி தான். இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் 2015 தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியோட ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. பம்பு பொறுத்த வரைக்கும் மைக்கோ பம்புங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் ஃப்ரண்ட் பம்பர் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா புதிய ட்ரெய்லர் தாங்க, நல்லா ஹெவியான கட் டைப் ட்ரெய்லர் தாங்க. இந்த ட்ரெய்லர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கோமதி கம்பெனியோட ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. 42 கத்தி ரொட்டாவேட்டருங்க. இந்த ரொட்டாவேட்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடல் ரொட்டாவேட்டருங்க. 42 கத்தி ரொட்டாவேட்டர் தெளிவான கண்டிஷன் உள்ள ரொட்டாவேட்டர் தாங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 9 கொத்து கலப்பை பூஸ்ட் டைப் ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. 9 கொத்து கலப்பை பார்த்தீங்கன்னா புதிய 9 கொத்து கலப்பை தாங்க. அது கூடவே ஒரு 7 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. எல்லாத்தோட ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா வீடியோலேயே வந்து அட்டாச் பண்ணி பார்த்துருக்குங்க, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த மஹேந்திரா 595DI டர்போ டிராக்டர், ட்ரெய்லர் மற்றும் கோமதி 42 கத்தி ரொட்டாவேட்டர் 7 கொத்து கலப்பை 9 கொத்து கலப்பை இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 7,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 7,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே இருக்கிற இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்குங்க. மஹேந்திராவில் 595DI டர்போ மாடல் டிராக்டர் மற்றும் புதிய ட்ரெய்லர் மற்றும் 42 கத்தி கோமதி ரொட்டாவேட்டர் மற்றும் 7 கொத்து மற்றும் 9 கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.